மாடு டே மடுடா வலிக்குண்டா விடு விடு. பாருங்க சண்டை போட்டுட்டு இருக்குங்க எந்த சைக்கிள் எடுத்து ஓட்ட எப்படி ஓட்டுறேன் பாருங்க. சைனா சைக்கிள் வருது இழப்பு வருது சைக்கிள் ஓட்ட முடியல. பெட்ல குதிக்க மாட்டேன்னு சொல்லி இது அந்த தெரியுதா அதுதான் ஸ்டேடியம். அது வியூவை பார்த்துக்கிட்டே ரோடு பக்கத்திலே ட்ராக் இருக்கு. மெட்ரோ ஸ்டேஷன் தான் பாருங்க. என்ன இப்போ நம்ம எங்க போறோம்னா சைக்கிள் ஓட்டிக்கிட்டே போறோம். ஜீப் வச்சு நம்ம லண்டன் போலாம் மலேசியா போலாம். இருந்துச்சு. நம்மளுக்கு இப்போ ஃபர்ஸ்டா என்ன குடிக்க போறோம்னா காஃபி தாங்க. காஃபியை எடுத்துட்டு எல்லாத்துக்கும் எல்லையா குடிக்க காஃபி தான். காஃபி இல்லைன்னா மைண்டு வேலை செய்யாது. இப்போ நம்ம குடிக்கிறது காஃபி தாங்க, வேற ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வெளியில் போகும். இப்போ ஏர்லி மார்னிங் நம்ம விண்டோலேருந்து பார்ப்போம் எப்படி இருக்கு வியூ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க பாருங்க. மார்னிங் வியூ இப்படி தான் இருக்குது. நம்ம 8th ஃப்ளோரில் இருக்கிறதுனால வியூ நல்லா கிடைக்குதுங்க. நேற்றே பார்த்துருப்பீங்க. நீங்கள் மார்னிங் வியூவில் வந்து நீங்கள் இப்போ நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வீடியோலையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி. நம்ம வியூவை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. அழகு எத்தனை வாட்டி பார்த்து ரசிக்கிறது தப்பு கிடையாதுல்ல. பாருங்க அப்படி கீழே பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குதுங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம், பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குதுல்ல. நம்ம இந்த இதை பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டே அந்த நம்ம ரூமுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இந்த இதை பார்த்துருப்போம். அதுதாங்க அந்த பில்டிங் வந்து பள்ளிவாசல் தான். அப்படி இருக்குது, அழகாக இருக்குது பள்ளி கூட. பார்க்குறதுக்கு நான் இன்னமும் வேறு எதுன்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ தான் கிளியராக தெரியுது அது பள்ளி. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள் பள்ளியை. சரி வாங்க நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு வெளியில் போகிறோம். இது வாங்க வெளியில் போகலாம். இன்னும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ டைம் வந்து 7:30 ஆகிடுச்சு. 7 வெளியே போகணுன்னாங்க. 7:30 ஆகிடுச்சு. ½ அன் ஹவர் ஆல்ரெடி லேட்டு. சரி வாங்க. நம்ம கத்தாரோட மெட்ரோ ட்ரெயின் எப்படி போய்கிட்டு இருக்கு. நம்ம அது நம்மள ஓவர்டேக் பண்ணி போறாங்க. அவ்வளவு ஸ்பீடா இருக்குது. இது 120 ரோடு. எவ்வளவு அழகா போகுது பாருங்க. ரோடு பக்கத்திலே ட்ராக் இருக்கு. அழகா மெட்ரோ போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம எங்க போறோம்னா நம்மளோட ரிலேட்டிவ் அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கதான் சாப்பிட போறோம். நான் மார்னிங்கே சொன்னேன்ல. இப்போ நம்ம கிளம்பி 10 மினிட்ஸ் ஆகுது. இப்போ நம்ம பாதி வழியும் வந்துட்டோம். இன்னும் ஒரு ½ அன் ஹவர் டிராவல் இருக்கு. நம்ம அப்படியே டிராவல் அப்படியே என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். மெட்ரோ ஸ்டேஷன் தான் பாருங்க. பிரிட்ஜ் வந்து எப்படி ஸ்டேஷன் போறதுக்கு பிரிட்ஜ் எப்படி செட் பண்ணிருக்காங்க. பூரா ஏசி ஏர் கண்டிஷனர் வச்சு தான். இது ஸ்டேடியமே தான். சும்மா அடிச்சு போறோம் 120ல. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க என்ன ஸ்பீட்ல போறோம். 120ல போய்கிட்டு இருக்கோம். நம்ம தோஹா சிட்டில இருந்து கொஞ்சம் அவுட்டர் வந்திருக்கோம். இங்க இருந்து அவங்க 45 மினிட்ஸ்ன்னு சொன்னாங்கல்ல. நம்ம இந்த ரோட்ல தான் போய்கிட்டு இருக்கோம். எப்படின்னு ½ அன் ஹவர்ல ரீச் ஆயிருவோம். பாருங்க இது நம்ம ஸ்டேடியத்துக்கு இங்க இருந்து போறக்கூடியது. அந்த தெரியுதா அதுதான் ஸ்டேடியம். அது பாருங்க இந்த ஏரியால தான் இருக்காங்க. நம்ம கரெக்டா வந்தாச்சு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் நம்பர் வீடு அந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் 2 இது தனித்தனி போர்ஷனாக இருக்குது. இங்கே தான் வந்துட்டோம். நம்ம இங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே எங்கே போகிறோமோ போவோம். பல்துனா பார்க்குள்ளே என்ட்ராக போகிறோம். என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது நான் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். இப்போ நம்ம உள்ளே போவோம், நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இதுதான் டிக்கெட்லாம் கவுண்டரு. பல்துனா பார்க்குள்ள டிக்கெட் எடுக்கணும். இதுக்குள்ளே தான் பார்க்குள்ளே போகிறதுக்கு இது மாதிரி டேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டேக் கேட்டால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களாம்.
பாருங்க, ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புறாங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கேம்ஸ் நிறைய இருக்குது. பாருங்க, இதுக்குள்ள என்ட்ரி பண்ணோம்னா குழந்தைகள் கேம்ஸ் தான் அதிகம். இதுல ஹார்ஸ் ரேஸ் தான் எல்லாமே இருக்குதான். வாங்க, ஒண்ணு கூட மிஸ் ஆகாம எல்லாம் பார்க்கலாம். குழந்தைங்க எவ்வளோ அழகா ஓட்டுறாங்க. போட்டிங்லாம் செம்மையா பண்றாங்கல்ல. அடுத்து 2 பேர் போறாங்க. இல்லை நம்ம பசங்க தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொம்மை மாடு, இது பொம்மை மாடு. நீ அத்திருப்பியோ ஏஞ்சி வெளியே வாடா, அது அப்படித்தான்டா இருக்கும். டே மடுடா, வலிக்குண்டா, விடு விடு. குடுங்க குடுங்க குடுங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, மாமா பாரு, இங்க பாருல. வாஜி வாஜி அழகா சாப்பிடுதா. என்னமா குடுக்குற? என்ன குடுக்குறீங்க? சைக்கிளிங் பண்றதுக்கு என்ன காஸ்ட் ஆகுதுன்னு தெரியல. வாங்க கேட்கலாம். பாருங்க, சண்டை போட்டுட்டு இருக்குங்க. எந்த சைக்கிள் எடுத்து ஓட்ட, யாரெல்லாம் உட்காந்து ஓட்டன்னு. மொத்தம் 3 சைக்கிள் எடுத்திருக்கிறேன். ஈச் ஒன் சைக்கிள் வந்து 25 ரியால். மொத்தம் 3 சைக்கிள். ஸ்டார்ட் நவ், கோ. பாய். டான் டோடங் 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 டான் டோடங். போங்க போங்க. டான் டோடங் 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 டான் டோடங். ஏய், நானும் ஃபுட்பாத்ல தோத்துட்டேன்டா, தோத்திட்டேன். டான் டோடங் டோடங். எவ்வளவு அழகா ஓட்டுற மாதிரி. டான் டோடங் டோடங். லெட்ஸ் கோ. இப்போ நம்ம எங்க போறோம்னா சைக்கிள் ஓட்டிக்கிட்டே போறோம். எப்படி ஓட்டுறோம் பாருங்க. சைனா சைக்கிள். வேங்கை ஒன்றாய் வருது. எம்மடி வருது வருது, இழப்பு வருது. சைக்கிள் ஓட்ட முடியல. கிட்னி வெளியே வந்துச்சா. பெட்ல குதிக்க மாட்டேன்னு சொல்லி குதிப்பனி. ஐ கியூட், அழகா இருக்கு. இல்ல இல்ல, அவங்க ஃபேமிலி. வா, இல்ல என்ன ஸ்பீடா, என்ன போஸ்ட், என்ன போஸ்ட்ல இல்ல அண்ணா விடு. அது ஜீப் வச்சு நம்ம லண்டன் போலாம், மலேசியா போலாம், சிங்கப்பூர் போலாம், வேற எங்கெல்லாம் போலாம். அவங்க அம்மா ஓகே பாய் சொல்லு. பாய். பிடிச்சுக்கோ. அதான் சூடா இருக்கும். கடிக்க வரீங்க. குழந்தை லாஸ்டா அதை ஆட போறாங்கிறா. வா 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 வா
வா வா வா வா வா வா வா வாய் சூப்பர். உட்காந்து ஆடுவாங்க. நம்ம பசங்க வந்து ஃபுட்போர்ட்ல தொங்கக்கூடியவங்க பாருங்க, நின்றுக்கிட்டே ஆடுறாங்க. பார்த்து பேலன்ஸ் மிஸ் ஆயிராம. சரி போதும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம வெளியே போக போகிறோங்க. பாருங்கள், தேங்க்யூ ஃபார் யுவர் விசிட். முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெளியே போக போகிறோம். வெளியே போகிறதுக்கு இதுதான். அதுக்கப்புறம் இன்னும் மாடுகளை வந்து ஒரு ஸ்டோரிங்கெலாம் நான் வந்து அங்கே போகும்போது சொல்கிறேன். இது நிறைய பெரிய ஸ்டோரிங்க.